சளி, இருமல் இதெல்லாம் வந்துடுச்சுன்னா அதை குணமாக்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே இதை மாதிரி ஒரு கஷாயத்தை செஞ்சு ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் போதும். சளி, இருமல் இதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் பல மடங்கு அதிகரிக்கும். இப்போ நாம் 2 பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கஷாயத்தை தயார் செய்ய போகிறோம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இதுக்கு நான் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். இப்போ இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுக்கணும். அடுத்தது தோல் நீக்கின சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி இதில் போட்டுக்குங்க. அப்புறம் பிரியாணி இலை, இதை பிரிஞ்சி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சின்னதாக இதை மாதிரி 2 எடுத்து பிச்சு இதில் போட்டுக்குங்க. அடுத்ததாக 5 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிராம்பையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்ன துண்டு லவங்கப்பட்டையை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட லவங்கப்பட்டை பொடி இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அடுத்தது 10 மிளகை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மிளகை அப்படியே போடாமல் இதை மாதிரி பொடியாக்கி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை இதில் சேர்த்துக்கிறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியையும் இதில் சேர்த்துக்குங்க. ஒரு 7-8 துளசி இலைகளை பறித்து நல்லா தண்ணீரில் சுத்தம் செஞ்சுட்டு அதையும் இதில் சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக இதில் போட்டுக்கணும். உங்கள்கிட்ட இந்து உப்பு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா சாதாரண உப்பை சேர்த்துக்குங்க. சுவைக்காக தேவையான அளவுக்கு வெல்லத்தை இதில் சேர்த்துக்குங்க. பனங்கள் கட்டு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடணும். சளி, இருமல், வறட்டு இருமல் இதை மாதிரி எல்லாத்துக்குமே இஞ்சி ஒரு அருமையான மருந்து. இது சளியை மென்மையாக்கி வெளியில் கொண்டு வந்துடும். சளி, இருமல் இதோட தீவிரத்தை குறைக்கும். அதனால தான் இதில் இஞ்சியை சேர்த்துருக்கோம். இதில் விட்ட 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணும். பிரியாணி இலையை இதில் ஏன் போட்டுக்கிறோம்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ், செலினியம், இரும்புச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இருமலுக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். நல்ல அமைதியான தூக்கத்தையும் அது உங்களுக்கு கொடுக்கும். கிராம்பு ஏன் இதில் சேர்த்துக்கிறோம்னா சளி, இருமல், வைரஸ் தொற்று, மூச்சு குழாய் அழற்சி, சைனஸ் பிரச்சனை இதை எல்லாத்தையும் குணமாக்குற சக்தி கிராம்புக்கு இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். மிளகை ஏன் இதில் சேர்த்துக்கிறோம்னா இது நெஞ்சு சளியை கரைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு மிளகு உதவுது. ஆஸ்துமாவால் அவசரப்படுறவங்க தினமும் 5 மிளகை மென்று தின்னாலே போதும். மிளகு சளியை கரைச்சிடும். ஓமத்தை ஏன் சேர்த்துக்கிறோம்னா இது சளி, வறட்டு இருமல் எல்லாத்தையும் போக்கக்கூடியது. துளசி ஆஸ்துமா, இருமல், சளி, மூச்சு பிரச்சனை இதை எல்லாத்தையும் குணமாக்கக்கூடியது. இந்த துளசி பார்த்தீங்கன்னா கிருமி, பாக்டீரியாக்களை அழிக்கும். மஞ்சளில் இயற்கையாகவே நஞ்சை முறிக்கிற தன்மை இருக்குது. அதனால் இது சளி, இருமலை எதிர்த்து போராடும். இதை பாருங்கள், நல்லா இது கொதிச்சிடுச்சு. இது இப்போ 1 டம்ளர் ஆயிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். ஒரு நபர் 1/2 டம்ளர் தான் குடிக்கணும். பொறுக்கிற சூட்டில் ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு மட்டும் இதை நீங்கள் குடிங்க. சளி, இருமல் இதெல்லாம் இருக்கிறப்ப காலையில், மதிய வேளையில், இரவு வேளையிலன்னு 3 வேளை இந்த கஷாயத்தை குடிங்க. நாள்பட்ட நெஞ்சு சளியும் இதனால் கரைஞ்சி வெளியேறும். எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் சரி, அதை இது குணமாக்கிடும். ஒரு 3-4 நாளுக்குள்ளே உங்களுடைய சளி, இருமல் குணமாகலைன்னா நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுகணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.